ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு ஆல் இன் ஒன். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மைக்ரோவேவ் அவன் அன்பாக்சிங் வீடியோ தான். இப்போ வாங்க நம்ம மைக்ரோவேவ் அவனை அன்பாக்ஸ் பண்ணலாம். இதுதான் நம்மளோட மைக்ரோவேவ் அவன். இப்போ இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, இதில் என்னென்ன சமைக்கலாம்லாம் பார்க்கலாம். மைக்ரோவேவ் அவனுள்ள எப்போவுமே இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பிளேட் சுற்றிக்கிட்டு இருக்கும். இந்த கிளாஸ் பிளேட் தனியாக தான் வரும். இதை நம்ம தான் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஆப்ஷன்ஸில் இந்த மைக்ரோவேவில் இருக்குது. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் மைக்ரோவேவ் அவனோட டோர் தானாகவே ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம அதை கையாலேயே மூடிடணும். இப்போ நம்ம மைக்ரோவேவ் அவனை ஆன் பண்ணலாம். முதல்ல ப்ளக்கை சொருவிட்டு சுவிட்சை போட்டுடலாம். நம்ம முதல்ல பால் காய்ச்சலாம். முதல்ல ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு பாலை ஒரு டம்ளரில் ஊற்றி உள்ளே வச்சிடலாம். அப்புறம் டைமர் செட் பண்ணிவிட்டு நம்ம அந்த பாலை வெளியில் எடுத்து பார்க்கலாம், அந்த பால் சூடாயிருக்கா இல்லையான்னு. பால் நல்லா சூடாக இருந்தது. இப்போ நம்ம இட்லியை சூடு பண்ணி பார்க்கலாம். முதல்ல டைமரை செட் பண்ணிவிட்டு டைமர் முடிஞ்சதை இட்லியை வெளியே எடுத்து பார்க்கலாம். நம்ம சமைக்க எந்த பொருளை உள்ளே வச்சாலும் அதில் சுற்றுற பிளேட்டோடு சேர்ந்து நம்ம வச்ச பவுல் இல்லைன்னா கிளாஸும் சேர்ந்து சுற்றும். இட்லியும் நல்லா சூடாயிடுச்சு. மைக்ரோவேவ் அவனை ஆன் பண்ணால் நம்மளுக்கு இங்கே ஒரு லைட் எரியும். இதுதான் எல்ஜி சோலோ மைக்ரோவேவ் அவன். இதுதான் இன்பில்ட் மெனு. அடுத்ததாக நம்ம அப்பளத்தை வச்சு பார்ப்போம், அது பொரியுதா இல்லையான்னு. முதல்ல டைமர் செட் பண்ணலாம். டைம் முடிஞ்சிடுச்சு. எண்ணெய் இல்லாமலே அப்பளம் ரொம்ப நல்லா பொரிஞ்சிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம மைக்ரோவேவ் அன்பாக்ஸ் பண்ணி அதில் 3 டிஷ்ஷை சமைச்சு பார்த்தோம். Till another video, bye from all in one.